ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் எழிலா. இன்றைக்கி இந்த வீடியோவில் பெஸ்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிக்கன் ரோல் பேக்கரி ஸ்டைலில் நம்ம வீட்டில் இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டன் அழித்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் ரோல் செய்வதற்கு ஃபஸ்ட் நம்ம ஷீட் ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு 1/4 கிலோ அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதோட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெயும் உப்பும் நல்லா சேர்கிற மாதிரி மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி இதை ரெடி பண்ணிக்கலாம். மாவு நல்லா இப்போ பிசைஞ்சிட்டாச்சு. இப்போ நம்ம இந்த கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்ம ஷீட் பண்ணும்போது நல்லா நைஸாக தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பிசைஞ்ச மாவில் நம்ம 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக அது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு பிளேட் போட்டு அதை அப்படியே ஒரு 1/2 hour ஊற விட்டுக்கிறேன். 1/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்து 1 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது அதில் தண்ணி வரும். அந்த தண்ணியிலே அதை நம்ம ஃபுல்லாக வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணி இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணி ஃபுல்லாகவே ட்ரையாக வர வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் இது ஃபுல்லாகவே நல்லா வெந்து வந்துடும். இப்போது நம்ம வேக வச்ச சிக்கனை கைகளால் சின்ன சின்ன பீசஸை உதிர்த்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே கையாலே நம்ம இதை மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு சிக்கன் பீசஸ் ரெடியாக இருக்குது. அடுத்தது ஸ்டஃபிங்ஸ் ரெடி பண்ண போகிறோம். கடாய் காய்ந்ததும் ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காய்ந்ததும் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதோட ஒரு பச்சை மிளகாயை பொடியை நறுக்கி அதையும் அதோடு சேர்த்துக்கிறேன். இப்போது மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோட நல்லா நான் கலந்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய சிக்கன் ரோல். அதனால் கூடுதலாகவே இருக்கலாம். இப்போ நல்லா நம்ம இதை கலந்து விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா நான் அது ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதோட 1 ஸ்பூன் அளவு பீன்ஸு, 2 ஸ்பூன் பொடியாக நறுக்கிய கேரட் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அதோட பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா வதங்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே இது நம்ம பாயில் பண்ணதுனால ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா நம்ம மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு 1 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து ஃபைனலாக நான் ஸ்டஃபிங்ஸ் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச மாவும் ரெடியாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவே ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். நான் குட்டி குட்டி பாலாக இதை கை விரல்கள் வச்சு ஈக்குவல் பால்ஸாக ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பாலாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதிலேருந்து நம்ம ஒரு 12 பால்ஸ் அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு அப்ளை பண்ணிவிட்டு
உருண்டை வச்சு நல்லா நம்ம சப்பாத்தி மாதிரி நைஸாக தேத்திக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக தீர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப நைஸாக தீர்த்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ரோல் வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு சொல்லிட்டு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப தின்னாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு பால்ஸாக எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப தின்னாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 3-4 ஷீட் ஒன்றா வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3 ஷீட் ரெடி பண்ண போகிறோம். அந்த மாதிரி கொஞ்சம் அது மேலே மைதா மாவு தூவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த 3 சப்பாத்திலையுமே நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு மேலே மைதா மாவு தூவி விட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி திரும்பவும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே சாஃப்டாக தேய்ச்சதுனால லைட்டாக தேய்ச்சா போதும். இதை மாதிரி எல்லா சப்பாத்தியும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், இல்லைனா ஒன்று ஒன்றாவும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கல் வச்சுருக்கேன். கல் நல்லா காய்ஞ்சதும் இப்போ ஃபஸ்ட்டு 3 ஒன்றா வச்ச சப்பாத்தி ஷீட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக வந்து முன்னாடி பின்னாடி திருப்பி ஒரு 20 செகண்ட்ஸ் வந்து நம்ம அதை ஹீட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ ஒரு சப்பாத்தி நான் போட்டு எடுத்து காமிக்கிறேன். ஹீட் பண்ணி எடுத்த அந்த சப்பாத்தி எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ண போகிறேன். அதனால் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா எட்ஜஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நைஃபால் நம்ம 4 சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தனித்தனியாக எடுத்து வச்சிடலையே அந்த சப்பாத்தியும் இதேமாதிரி ஒன்றோடு ஒன்று வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா ஷீட்டையும் நம்ம இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், எல்லா ஷீட்டும் நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஷீட் மட்டும் எடுத்து எப்படி ஸ்டஃபிங்ஸ் வைக்கிறதுன்றதை காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். பைண்டிங் ஏஜென்ட்டை மைதா மாவுனா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்ஸ் உள்ளே வச்சு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு கார்னரில் இருந்து மடித்து விட்டு இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டுக்குங்க. இந்த 2 சைடும் ஒரு கோன் மாதிரி வர வரைக்கும் நம்ம மடிச்சுட்டு அந்த லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் லைட்டாக நம்ம மைதா மாவு அப்ளை பண்ணி மடித்து விட்டுக்கலாம். நல்லா அழுத்தி மடித்து விடுங்க, பிரியாமல் இருக்கும். இப்போ அதை ஒட்டி விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பகுதியிலையும் நம்ம மைதா மாவு போட்டு நல்லா நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். திரும்ப ரோல் பண்ணி அப்படியே அதை நம்ம மடித்து விட வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம எந்த இடத்துல மடித்து விட்டோமோ அந்த இடத்துல நம்ம கையால் ஒரு ப்ரெஸ் பண்ணி வச்சோன்னா பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 2-3 செஞ்சிங்கன்னா ஈஸியாகிடும். அழகாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். ஈக்குவலாக வரும் நமக்கு. இப்போ மேலே இருக்கிற பார்ட்டில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரி இதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரோல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா ஷீட்டையும் நம்ம உள்ள ஸ்டஃபிங்ஸ் வச்சு ரெடி பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் ரோலை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 3 அல்லது 4 ரோல் மட்டும் போட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 சைடும் திருப்பி விட்டு இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம வெளியில் எடுத்துடலாம். வேறு ஒரு பவுலுக்கு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா ரோல்ஸையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஷீட் ஓரத்தில் கட் பண்ண பீசஸ்லாம் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி இதே மாதிரி அந்த ஆயிலே போட்டு நம்ம பொரிச்சு எடுத்து சிப்ஸ் மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சுக்கங்க. பொரிச்சு எடுத்த குட்டி குட்டி பீசஸ்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. கொஞ்சம் சால்ட் போட்டு மிளகாய்த்தூள் போட்டு நான் நல்லா தான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ நல்லா தான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். சிப்ஸ் மாதிரி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் ரோல் இப்போ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாகவும் மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சண்டே நம்ம வீட்டில் சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எடுக்கும்பொழுது அதில் கொஞ்சம் பீசஸ் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்திங்கன்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்கினா இது ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். அதனால் நம்ம எக்கனாமிக்காக வீட்டில் செய்கிறதும் ரொம்ப ஹைஜீனிக் தான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட மீட் பண்ணுறேன். தேங்க்யூ. பாய்.